competition where you have about 3 to 4 judges, and the students independently show their work over the last 6 months, which is then considered for moving on to the next stage. Very broadly, a student starts to realize that design is actually a non-linear process, and there is a lot of space for them to find themselves within the same. And so they start to realize that design is not just material, function, or technique, but we can work with it all the way out to being an ethical and spiritual art. And of course, then try to meaningfully engage all the way to finding spaces in which they can collaborate. After this, the students move into design. So the next 3 years in the program, the students' learning is tailored towards a certain path. We have largely 3 streams and 8 disciplines that a student might work with at an IB. Would you like me to go slow, or does this work? Communication design has 4 disciplines in the undergraduate level. So after the first year in foundation, a student can opt for one of these 8 disciplines. Communication design has 4: film, exhibition design, animation, film design, and design. Industrial design has 3 options: ceramic design, furniture and interior design, and product design. And textile accessory design is basically a textile design option. These are the 8 bachelor's student form. If you would like more information, you could please visit our website, nib.edu, where we have details on any of these disciplines that you would like to get further. We'll quickly take you through the master's program as well. Just like the bachelor's program, we have each of these have, so in communication design, we have 4 options, where we have also photography and not exhibition design. Industrial design has more options. We have ceramic design, toy and game, transportation and automobile design, and universal design, in addition to furniture and product, which are also undergraduate disciplines. We have interdisciplinary design programs. Some of these programs are based at our Bangalore and Gandhinagar campuses. So we have design for retail experience in Bangalore and strategic design management at Gandhinagar. And IT integrated design programs as well: digital game design, interaction design, information design, and new media design. Also, along with textiles, we now have apparel design and lifestyle accessories. We also have a PhD at NID, which is a few years later. So we hope you enjoyed the video we showed you. If you would like to see more video content, we have a channel which is on YouTube. You can definitely view this one. We have a lot of films about the work also that NID does. Essentially, NID, besides being an education institute, also does a lot of projects for the government and for the industry. And so we have films on YouTube that you can watch to talk about that. Probably something which would be also more interesting for you is that at the end of every year during convocation, we put out content that is curated about the works that the students do. And so this year, the annual design show was called Mediated Lines. And if you look online, you will find a lot of more information on this on our website and Instagram page. This is what the website looks like. And moving to the website, we have, you can go to our website to take a look at a lot of two student groups. So these are all the graduating students. So if I go to the website itself, I can pick communication, industrial, interdisciplinary, textile, IT, or disciplines, departments, under which you can have all of these disciplines. If you're interested, you could pick any one of these students and look at what they did, and they're telling you a little bit of what their approach to their was like. Okay, thank you very much. If you have any questions, I'm joined today by my co-faculty.
co-faculty joining me today, Vishnu Priya. So Vishnu Priya Narayanan is a faculty with the textile design program at NID. She is from Chennai. And like I said, all those joining me today are basically Tamil and English speakers. So if you have any questions in Tamil, we'll be happy to reply. Okay. Also, we have Vamshik and Kavish are both students with foundation. That is the first year with our bachelor's program at NID. They were just mentioning that they had such a program for them when they were choosing and picking where they wanted to go after the 12th standard. And we have Arundhati, who's a veteran student now, in her year. Arundhati is in her fourth year of the exhibition design program. So Arundhati has been here for 3 years. So our most experienced student at this panel. So we'd like to welcome any questions that you might have about. So now we can take questions now. Okay, so maybe what is this? Okay, we got a question. Don't be designing. Yeah. ஆட்டோமொபைல் டிசைன் வந்து ஆக்சுவலி மாஸ்டர்ஸ் காந்திநகர் கேம்பஸ் தான் இண்டஸ்ட்ரியல் டிசைன் காந்திநகர் தான் இது வந்து மாஸ்டர்ஸ் தான் எடுக்கும் பேச்சுலர்ஸ் வந்து நீங்க டிரான்ஸ்போர்டேஷன் எடுக்க முடியும் actually interested in transportation design. Usually get an undergraduate degree or in the master's level, usually the students who join mechanical engineering or other backgrounds who then want to pursue transportation design.
You can see. Oops. See. Okay, we'll try to be as loud as possible. This is the cake, da. Cake, da, somebody. No? Maybe it's not. Sorry, sir. Actually, in the transportation design, on the Gandhinagar campus, actually, on any campus, what thing, I'm about to get Gandhinagar. We now take your question. This is after completion of my degree. So I think we should be ready. So, what is the scope after completion of my degree? So, in the Unga Pasanga, 12th standard, like school, you 4 years, 4.5 years. In the program, the last semester, life project. So, life project, naga, real company order, real brief, respond pandra maadhiri irukum. So, Andrea madam உங்களுக்கு வெப்சைட்ல காமிச்சாங்க என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் ஃபைனல் ப்ராஜெக்ட் பசங்களுக்கு. சோ அந்த ஃபைனல் ப்ராஜெக்ட்லயே இங்க இருந்து வெளியில போற பசங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கிற மாதிரி ப்ராஜெக்ட் அது. ஏன்னா அது ஹைபோதெட்டிக்கல் கிடையாது, இமேஜினரி கிடையாது அந்த ப்ராஜெக்ட். சோ அந்த கான்ஃபிடன்ஸ் வச்சு பசங்க ரெண்டு மூணு விஷயம் பண்றாங்க இந்த காலத்துல. ஒண்ணு மாஸ்டர்ஸ், அந்த கிராஜுவேஷன் முடிச்ச உடனே மாஸ்டர்ஸ் படிக்கிறது ஒரு ஆப்ஷன். செகண்ட், ஒரு சில பேருக்கு அவங்க எந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணிருக்காங்கோ, ஒர்க் பண்ணுவோம் டிசைட் பண்ணிருக்காங்கோ அந்த இண்டஸ்ட்ரியில தே கண்டினியூ டு ஒர்க். தேர்ட் வந்து சில பேர் தே வாண்ட் டு கண்டினியூ, தே வாண்ட் டு டூ தேர் ஓன் திங். ஸோ அவங்க அவங்களோட ஸ்டார்ட் அப் இல்ல அந்த மாதிரி நியூ வெஞ்சர்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. சேம் திங் போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற பசங்களுக்கும் அதே மாதிரி ஆப்ஷன்ஸ். ஒரு சில பேர் ரீசர்ச் பண்ணணும்னு விரும்புறாங்க, ரீசர்ச் படிக்கிறாங்க. ஒரு சில பேர் அவங்க ஓன் அதர்வைஸ் தே ஒர்க் வித் கம்பெனி இந்தியாலயோ இல்ல அப்ராட். இன்ஃபேக்ட் நிறைய பேர் இங்க என்ஐடி அலுமினை வெளியில வெளியூர்ல வேலை பார்க்கணும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தீஸ் ஆர் த 3 அவென்யூஸ். காலேஜ் டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மூணு விஷயம் பண்ணுவோம். இன்னொரு க்வெஸ்சன் இருக்கு, போட்டோகிராஃபி டிசைன் முன்னாடி காமிச்ச மாதிரி காந்தி நகர் கேம்பஸ். ஸோ 5 NIDல இதெல்லாம் இண்டிபெண்டன்ட் NIDs. ஸோ அதுல NID அஹமதாபாத் லோகோ இருக்கிற NIDல மூணு கேம்பஸ் இருக்கு, மூணு ஸ்டேட்ல கேம்பஸ் இருக்கு. அது நான் எக்ஸ்டென்ஷன் கேம்பஸ் அப்படின்னு. ஸோ அஹமதாபாத்ல இருக்கிறது மெயின் கேம்பஸ், காந்தி நகர்ல இருக்கிறது எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அஹமதாபாத் கேம்பஸ், அதே போல பேங்க். ஸோ போட்டோகிராஃபி டிசைன் மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம்ல இருக்கிறாங்க. ஸோ அதுல அண்டர் கிராட்ஸ்ல ஏதோ லிட்ரேச்சர் ஆர் ஃபில்ம் அந்த மாதிரி இல்ல என்ஜினியரிங் படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லாரும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அண்ட் சேம் திங் 2.5 இயர்ஸ் ப்ரோக்ராம். இதுலயும் தீசஸ் இருக்கும், வேர் அவங்க எந்த சப்ஜெக்ட்ல படிக்கணும்னு விரும்புறாங்களோ அந்த சப்ஜெக்ட்ல உங்களோட ஃபைனல் தீசஸ். ஸோ அவங்களோட எக்ஸாம்பிள்ஸ் வெப்சைட்ல இருக்கு பாத்தீங்கன்னா, இதுல எழுதியிருக்க மாதிரி
self-sponsored projects. So அவங்களே ஃபண்ட் பண்ணி அவங்களே ரீசர்ச் பண்ணி ப்ராஜெக்ட்ஸும் இருக்கு. ஒரு சிலது ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட்ஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல எவ்ரிவன் டிசைட்ஸ் எங்க அவங்களுக்கு விருப்பம் இருக்கும் அந்த ஏரியால அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து கன்க்ளூட். ஸோ தட்ஸ் ஃபோட்டோகிராஃபி டிசைன் அண்ட் இட்ஸ் ஓன்லி ஃபார் மாஸ்டர்ஸ். நான் இருக்கிறது காந்தி நகர் கேம்பஸ். அவங்களும் film and video, animation, photography, in the subjects ke la apply. Any other questions? IT integrated design Bangalore campus la irukku ella discipline ume unga screen la neenga paathinga la theriyum. So naalu disciplines irukku. Digital game design padikalam, information design padikalam, interaction design indha kaalathula romba interaction design of Bangalore and new media design. So in the naalu discipline ume very digital oriented. So அடிக்கிற விதம் எப்படி கத்துக்கிற விதம் ரியல் லைஃப்ல சம்பந்தப்பட்டதா இருக்கும். ஸோ அவுட்கம் எல்லாம் இங்க எழுதியிருக்க மாதிரி லைக் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் இருக்கும். பட் அது சப்ஜெக்ட் இன்ட்ரடியூஸ் பண்றது அது டிஜிட்டலா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரு சில நேரம் அவங்க எப்படி பசங்க விளையாடுறாங்கன்னு பார்த்து அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சொல்யூஷன்ஸ் ப்ரப்போஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டிசைன் இப்போ நிறைய இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க புக் மை ஷோ இல்ல நிறைய ஆன்லைன் ஆப்ஸ் எல்லாம் வந்துருக்கு. ஸோ அதுல இன்ஃபர்மேஷன் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது வெதர் பாலிட்டிக்ஸா இருக்கணும் இல்ல என்டர்டெயின்மெண்டா இருக்கணும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம்ஸ்ல வந்து இன்டராக்ஷன் டிசைன் சொல்லவே வேண்டாம். நிறைய பேர் எங்கெல்லாம் ஆப் டிசைன் பண்ணி சிச்சுவேஷன் இருக்கும் அந்த மாதிரி இடத்துல இந்த இன்டராக்ஷன் டிசைன் படிச்சு முடிச்ச பசங்க எல்லாம் அங்க ஒர்க் பண்றது. இன்ஃபேக்ட் இங்கிருந்து அகமதாபாத் இருக்க பசங்களும் டிமாண்ட் அதிகம். நியூ மீடியா டிசைன் இஸ் இப்போ நிறைய புது புது மீடியம்ஸ் உருவா ஆகுறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மெட்ரோல போறதா இருக்கட்டும் இல்ல மெட்ரோ ஸ்டேஷனா இருக்கட்டும் இல்ல உங்களுக்கு எங்கெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ஃபீட் ஆகுறதுல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் டிசிப்ளின்ல படித்தாங்க ஒர்க் பண்ணி ஏடிஎம்ஸ் இருக்கட்டும். ஸோ நிறைய இந்த மாதிரி புதுசா வர எவென்யூஸ்ல எப்படி அந்த மீடியம் யூஸ் பண்ணி மக்களுக்கு உதவி தரமா அதற்கு நம்ம கிரியேட் பண்ண முடியும் ஆர்டர் பண்றாங்க இந்த. ஸோ இந்த நாலு ஐடி ரிலேட்டட் டிசிப்ளின்ஸ் எல்லாம் பெங்களூர்ல இருக்கு. ஸோ சொன்ன மாதிரி டிஜிட்டல் கேம் டிசைன், இன்ஃபர்மேஷன், இன்டராக்ஷன் அண்ட் நியூ மீடியா. How many years for master's degree? And 2.5 years. Undergraduate is 4 years. Master's is 2.5. So 2.5 years na, 2.5 years campus la padichad kapram. 6 months kana project, 4 to 6 months real life project only mujhe adoda document submit for a jury, final jury. Neenga enna vela panninga endha company la enna solutions solve present panna convocation aagum. Same thing undergraduate la it's 4.5 years. 4 years then becomes 5 years. So, design doesn't
count entrance examinations. So the usual one is like design program. Nigeria entrance exam is on the DAP design written test. You see one the IIT Bombay and IIT Guwahati. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ என்ஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. லாஸ்ட் டேட் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணி ஆன்லைன் மோட்லயே சப்மிட் பண்ணிடலாம். இருக்கும் லாஸ்ட் டேட் வந்து ஃப்ரைடே 1st December இந்த வருஷம் 2023. ஸோ டிசைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் ஆகும். ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து 1st round ஆஃப் டெஸ்ட். இதுல இருந்து செலக்ட் பண்ணவங்க 2nd round அதுக்கப்புறம் உங்களோட ஃபைனல் ரிசல்ட்ஸ் வரும். ஸோ அந்த டெஸ்ட் நடக்கும் 24th of December. ஸ்டேஜ் ஒன் இங்க எழுதிருக்க மாதிரி ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி டிசைன் ஆப்டிடியூட் இஸ் டிஏடி. டிஏடி பிரிலிம்ஸ் இஸ் ரவுண்ட் ஒன். அதுல இருந்து செலக்ட் ஆனவங்க டிஏடி மெயின்ஸ் கொடுப்பாங்க. தட் வில் பி ஸ்டேஜ் 2 ஆர் ரவுண்ட் 2. இந்த ரெண்டுத்தையும் சேர்ந்து கம்பைன் பண்ண மார்க்ஸ்ல இருந்து ஃபைனலா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க 3-4 months அந்த டேட் ஆஃப் ரைட்டிங் தி எக்ஸாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் டு நோட் இஸ் 1st December ஃபார்ம் ஃபில் அப் பண்ணி சப்மிட் பண்றதுக்கு 2023 அண்ட் எக்ஸாம் வில் பி ஆன் 24th December 2023. இந்த வெப்சைட்ல உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் சைன் அப் பண்றது எப்படி அப்லோட் பண்றது அப்ளிகேஷன் எல்லாம் இதுலயே ஈஸியா நீங்க அப்லோட் மேம் அப்ளை பண்ற லாஸ்ட் டேட் என்ன மேம் 1st December வரை இருக்கா மேம் அது வரை அப்ளை பண்ணணும் அப்புறம் அப்ளை பண்ண முடியாது மேம் Sure, sir. Okay, ma'am. 2024 join pannuna 1st December. So, first return idu enilin ma'am part start ma'am. Okay, ma'am. You can download the admissions handbook from the website. This is the admission handbook. Everything is on website la or PDF irukku handbook admissions handbook na ella ungala questions ana ella answer on handbook. So adu oru vaati neenga download panni neenga padichittingna clear aagum. இந்த NID பத்தி உங்களுக்கு எந்த எக்ஸாம் எப்போ வரும் எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்ன்ற டீடைல்ஸ் எல்லாமே இந்த எக்ஸாம் டேட் மேம் எக்ஸாம் டேட் மேம் சரி டிசம்பர் ஆ ஓகே மேம் தேங்க் யூ மேம் தேங்க் யூ functional fan design வந்து visual communication club. So over the course of 3 years நான் வந்து film language பத்தி basically வந்து நீங்க first year முடிச்சோடனே நீங்க ஒரு discipline choose animation choose பண்ணீங்க அப்படின்னா ஒரு செமஸ்டர் முடியும் போது ஒரு 1 month அதுல வந்து நீங்க ஒரு 2 minute film இல்ல ஸ்டாப் மோஷன் கத்துக்கலாம்
லைவ் ஆக்ஷன் அண்ட் அனிமேஷன் கம்பைன் பண்ணி எப்படி ஒரு ஒரு ஸ்டோரி வந்து எவ்வளவு எஃபெக்டிவா நம்மளால சொல்ல முடியும், ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி அவங்க வந்து மேனிபுலேட் பண்ண முடியும், இந்த மாதிரி நிறைய விஷயம் அனிமேஷன் கேரக்டர் டிசைனிங் 3D மாடலிங் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கோர்சஸ் எல்லாம் இல்லஸ்ட்ரேஷன் டைபோகிராஃபி கிராஃபிக் டிசைன் ஸோ அதெல்லாம் கம்பைன் பண்ணி எப்படி வந்து ஒரு படம் பண்ணலாம் We have about 19 seats for Anu and an equal amount for them. So if you go to our website and maybe have video and you look at any of the programs, you will see a brief description along with where, which campus, the city who is likely to teach you, and some student work. அதான் questions இருக்குங்களா? போவாங்க அசைன்மெண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களோட இன்ஃபார்மேட்டிவ் உங்களோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரிதான் படிக்கிறது வந்து கிரிட்டிக்கலா நீங்க ஃபீல் பண்ணி தான் வந்து கத்துக்கணும் தியரியும் இருக்கும் கன்ஃபார்மா அது வந்து பிரசன்டேஷன் ஜாமிங் மாதிரி ஒரு ஜென்ரலா ஒரு ஸ்கூல் மோட்லயோ இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு எக்ஸாம்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் போஸ்ட் எக்ஸாம் இருக்கிறது வந்து ஜூன் ஒர்க் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி நீங்க பிரசன்ட் பண்ண ஜூரி தான் இன்னும் ஜூரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது பட் ஐம் ஆல்சோ ப்ரிப்பேரிங் ஃபார் மை ஜூரி கேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் இட்ஸ் ரியலி ரியலி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவோம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு தெரியாம எனக்கு நிறைய விஷயம் பிடிக்கிறது இதுதான் You can see the transformation we started working இப்படி இருக்கேன் அப்படி அவங்களோட கல்ச்சரையும் அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதா கிடையாது
இருக்கும் போது உங்களோட டோட்டல் மக்கள் பத்தி என்ன அதுதான் சரி ஒரு 3 வருஷம் படிச்சிருக்கேன். ஒரு 2 மாசத்துல கேட்பாங்க. இட் இஸ் பீன் அ வெரி மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ. மனுஷி சொன்ன மாதிரி நிறைய லைக் சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா நாங்க மேபி இங்க ஒரு 5 பேரோ 10 பேரோ தான். அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா யூ கெட் டு இன்டராக்ட் வித் பீப்புள் ஹூ ஆர் ஆல் ஓவர் ஃப்ரம் இந்தியா. அண்ட் நம்ம கத்துக்கிற விதம் கூட ரொம்ப வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கும். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி லேர்னிங் பை டூயிங் அப்படின்னு. அதாவது நீங்க ஒரு புக் படிச்சுட்டு அது மண்ணுக்குள்ள அப்படியே டைரக்டா இருக்கோமா போதே நீங்க எப்படி வந்து அதோட மெக்கானிசம்ஸ் இல்ல அந்த லாஜிக் எப்படி இன்டியூட்டிவா எப்படி நம்மளால அப்படின்ற ஒரு ஸ்கில் கண்டிப்பா கோர்ஸ் ஆஃப் மட்டும் இல்ல லைக் கல்ச்சரல்ஸ் ஆல்சோ ஐ மீன் கல்ச்சரலி நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். இங்க கம்யூனிட்டி ஃபெஸ்டிவல்ஸ் வந்து எல்லாருமே கொண்டாடுவோம். இப்போ வந்து நவராத்திரி போயிட்டு இருக்கு. சோ 9 நாளும் வந்து எல்லாருமே அந்த அப்பா ஃபெஸ்டிவல் வந்து இன்வால்வ் ஆகும். எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்குமே வந்து கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் நிறைய இருக்கிறதுனால நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆல்சோ இட் கீப்ஸ் இன்க்ரீஸ். ரொம்ப ஒரு இன்க்ளூசிவான நம்மளுக்கு வந்து லைக் நம்மளோட ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இஸ் திங்ஸ் மச் மோர் நிறைய பியர் மார்னிங் நடக்கும். இங்க ஃபேக்கல்டிஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடும். நீங்க உங்க பேச்சுலர்ஸ் கிட்ட இருந்து நிறைய அவங்க வந்து எப்படி ஒரு நீங்க எப்படி அப்ரோச் பண்றீங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிறீங்க. ஒரு கேம்பஸ் ரீசோர்சஸ் தி லைப்ரரி இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் லைப்ரரிஸ் இன் இந்தியா. தி அமௌண்ட் ஆஃப் நாலேஜ் தட் யூ தட் இஸ் ஆஃபர்ட் டு யூ இஸ் இம்மென்ஸ். ஃப்ரம் ஆல் ஓவர் உங்களோட ஹாஸ்டல் லைஃப் வந்து நமக்கு பிடிக்குமோ இல்ல அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஐ திங்க் யூ கெட் டு ஹாவ் அ குட் எக்ஸ்பீரியன்ஸ். ஹாஸ்டல் ஆல்சோ வந்து கேம்பஸ் ஃபுல்லே இருக்கு. ஸோ வந்து ஆக்சுவலி இட் இஸ் இந்த சிட்டி சைட் லைக் பால்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து எல்லாம் இருக்கும். ஸோ ஒரு ஜியாகிரபிக்கலி பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு எக்ஸிபிஷன் டிசைன் ஸ்டூடெண்ட். ஸோ எனக்கு நிறைய மெட்டீரியல் கலெக்ஷன் வந்து நான் ஓல்ட் சிட்டி இல்ல அந்த மாதிரி குட்டி குட்டி கடைக்கெல்லாம் போயிட்டு போய் ரீசர்ச் பண்ணி போய் வாங்கிக்கலாம் வரும். ஸோ ஒரு விதத்துல வந்து எனக்கு ஆக்சுவலி அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பிடிக்கல. ஏன்னா சாப்பாடு பாஷ் நான் பேசுற பாஷை யாருமே பேசலாம். பட் கொஞ்சம் கொஞ்சம் போக போக யூ ரியலைஸ் தட் எவ்ரி பிளேஸ் ஹாஸ் இட்ஸ் ஓன் யூனிக்னஸ் அண்ட் இட்ஸ் வெரி ஃபன் வென் யூ ஸ்டார்ட் டிஸ்கவரிங் தட். யா கெஸ்ட் ரூம் வந்து ஒரு நைட் 2 மணி வரைக்கும் திறந்து. ஸோ நீங்க காலையில பட் தட் ஃபெசிலிட்டி இஸ் தேர். 6 o'clock நீங்க ரூமுக்கு போயிடணும். 8 o'clock வந்து வெளியில போகக்கூடாது அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்க நினைச்சபடி இருக்கிற நிறைய விஷயம் வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ்ன்ற மாதிரி ஒரு அவசியம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டி கமிட்டி அப்படின்னு ஸ்டூடெண்ட் பாடி. ஸோ ஸ்கூல்ஸ்ல வந்து எப்படி ஸ்டூடெண்ட் கவுன்சில் இருக்கும் லைக் ஹெட் பாய் ஹெட் கால் கல்ச்சரல் குவாடினேட்டர் அந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வந்து பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் ஹாஸ்டல் குவாடினேட்டர் பொசிஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி பொசிஷன்ஸ்ல வந்து நம்ம இன்வால்வ் ஆகிட்டோம் அப்படின்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கூட வந்து நம்ம எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் லைஃபை எப்படி நம்ம இன்னும் பெட்டரா பண்ணணும் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் டிசைன் யூஸ் பண்ணி எப்படி அந்த சேலஞ்சஸ் அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கத்துக்க முடியும். இட் கிவ்ஸ் யூ த கான்ஃபிடன்ஸ் டு டாக் அபவுட் யுவர் ஒர்க் அண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் யுவர் ஆக்சுவலி டூயிங். நீங்க வந்து உங்க ஒர்க் பத்தி நீங்களே பேசும்போது ஒரு 1 மாசத்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஜூலி கொடுத்துட்டே 4th year
நீங்களே ரொம்ப கான்பிடண்டா வந்து இதுதான் நான் பண்ண விஷயம், திஸ் இஸ் வை திங்க் திஸ் வொர்க்ஸ் அப்படின்ற சொல்ற லெவலுக்கு இருக்கு. கொஞ்சம் college places design diga epo vandu kudri vittu velu theriyum enak therinju varikum design enna mukkiyam endalo konda opportunity avvalla enna impress pannu music inga mariya initiative inga enna super thank you enna periya kalacha vandu ஓ இல்லைக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கும் வந்து பேசுறதும் அண்ட் எங்க எப்பயுமே வந்து ஒரு பியர் லேர்னிங் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவோம். காலேஜ்ல நீங்க கத்துக்கிறதே வந்து லேர்னிங் பண்ணுவீங்க. ஸோ ஒரு ஜென்ரலான ஒரு காலேஜ் வந்து இருக்கு டிசைன் கெப்பபிள் வந்து டிசைன் இஸ் நாட் அ என்ன பண்ணணும் தெரியல பட் எனக்கு டெக்னிக்கலா பிடிக்கும் animation புதுசா ஏதாவது நீங்க பண்ணணும் அப்படின்னாக்க இப்பதான் நிறைய ஸ்டார்ட் அப் கல்ச்சர் வந்தாச்சு. சோ நீங்க யார்கிட்டயாவது இன்வெஸ்டர் இருக்காங்கன்னா இன்வெஸ்டர் உங்களுக்கு நீங்க ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க ஒரு வாய்ப்பும்
உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே சேலரி. ஸோ அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நீங்க இண்டஸ்ட்ரியில போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆல்மோஸ்ட் 12-15 lakhs per annum, 30 lakhs, 48 மாஸ்டர்ஸ் லெவல் அப்படின்னா நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ சேலரி அப்படிங்கறது ஒரு ஆயமா சொல்லலாமே தவிர, பட் மோர் இம்பார்ட்டன்ட் நீங்க கத்துக்கிறதுல நீங்க புதுசா என்ன கிரியேட் பண்றீங்க, இதுலதான் வந்து விஷயம். ஸோ இங்க படிக்கிறவங்க வந்து சேலரி 2 வருஷம் முடிச்சதுக்கும் இன்ஜினியரிங் காலேஜ்ல எல்லாம் பிளேஸ்மெண்ட் இருக்கும், எனக்கு ஒரு சேலரி கிடைச்சிடும் அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துல யாரும் இங்க படிக்கும். ஸோ சேலரின்னு கேட்டீங்கன்னா அதோட ஆன்சர் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நீங்க அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம், உங்களுக்கு அவ்வளவு சேலரி கிடைச்சிடும். Essentially, automobile design is a lot of our students after they could work with the larger manufacturers, and on Renault and all of the other companies that aren't. And some students also work abroad. And it's usually, it looks all sorts of things, not just cars, but also looking at public transport and all of these other functions as well. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆட்டோமொபைல் டிசைன்ல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா ஆகறதுக்கு ஒரு காரோ இல்ல பைக் மாதிரி எப்படி டிசைன் பண்றது அதை கத்துக்கிறதுக்கான கிளாஸ் ரூம்ல அதான் சொல்லி கொடுப்பாங்கன்னு. ஆனா உங்களுக்கு ஒரு லார்ஜர் சிஸ்டம் எப்படி ஆட்டோமொபைல் பண்றது, அது ஒரு ஸ்பேர் இல்ல அந்த ஆட்டோ அந்த காரோ இல்ல எது இந்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டமா இருக்கட்டும், அது சம்பந்தமான விஷயம் கூட நீங்க டிசைன் பண்ணலாம். ஸோ ஆட்டோமொபைல்னா கார் தான் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து நிறைய விஷயம் நீங்க உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக வாய்ப்பு. நடக்கும் அதுக்கப்புறமா தான் டேட் மீன்ஸ் நடக்கும். ஸோ இப்பத்திக்கு உங்களுக்கு அந்த டேட் மீன்ஸ் எக்ஸாமோட டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, உங்களுக்கு 2 டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ரியா மேடம் போஸ்ட் பண்ணது எக்ஸாம் டேட் வந்து டேட் ப்ரிலிம்ஸோட டேட், அது ஃபர்ஸ்ட் எக்ஸாம். அதுக்கப்புறம் அதுல செலக்ட் ஆகிறவங்களுக்கு உங்களுக்கு டேட் மீன்ஸ் நடக்கும், அது வெப்சைட்லயோ இல்ல உங்களுக்கு இமெயிலையோ உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட். அது ஒரு மாசம் டிசம்பர் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா 2 மாசம் கழிச்சுதான் டிஏடி மெயின்ஸ் எக்ஸாம். அதுக்காக நீங்க ஒரு சென்டருக்கு போக வேண்டியதா இருக்கும், உங்களோட எக்ஸாம் வந்து ரிட்டர்ன் எக்ஸாமா இருக்காது, குவெஸ்டியன்ஸ் நீங்க ஏதாவது ஆப்ஜெக்ட் செய்யற மாதிரி இருக்கும், கையால செய்யற பொருள் மாதிரி இருக்கும், இல்ல ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கான குவெஸ்டியன்ஸ் இருக்கும். ஸோ அந்த செகண்ட் எக்ஸாம் பண்ணல, அது வெப்சைட்ல கூடிய சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணு. ஸோ இப்போதைக்கு வேணும் டிசைனிங் சாஃப்ட்வேர் சைட். ஸோ சாஃப்ட்வேர் வந்து யோசிக்கிறதுக்கான டூல்ன்னு நாங்கள் இங்கே கன்சிடர் பண்றது கிடையாது. ஸோ பசங்க ஜென்ரலாக சாஃப்ட்வேர் கத்துக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம 2 காதுக்கும் நடுவில் இருக்கிறதான் சாஃப்ட்வேர் அப்படின்ட்டுன்னு நிறைய வாட்டி சொல்லிடுறது. ஸோ சாஃப்ட்வேர் வந்து எப்போ நீங்க எப்போ வேணா கத்துக்கலாம், டிசைன் பண்ணும் அப்படின்னா எப்போ வேணா உங்களோட இன்டர் ப்ராப்ளம் நீங்க என்ன சால்வ் பண்ண போறீங்க அதுக்கான சாஃப்ட்வேர் நடுவுல வந்துருச்சுன்னா நீங்க அது கத்துக்கணும்னா நீங்க அது கத்துக்கலாம். பட் சாஃப்ட்வேர் எப்படி டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது இங்க அவ்வளவு ஃபோக்கஸ் கிடையாது. ஏன்னா சாஃப்ட்வேர் இஸ் பார்ட் ஆஃப் சொல்யூஷன், சாஃப்ட்வேரே சொல்யூஷன் நாங்க இங்க கத்துக்கிறது.
கிடையாது. ஸோ யாருக்கு எந்த பசங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் பண்றாங்க அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சிச்சுவேஷன் ஆச்சு நீங்க கத்துக்கணும் அப்படின்னு சாஃப்ட்வேர்ஸும் நீங்க அதுக்கான வாய்ப்பும் இங்க இருக்கு. இங்க நாங்க உட்கார்ந்து இருக்க ஆபீஸே வந்து இட்ஸ் கால்டு சம்பந்தப்பட்டமான விஷயம் இங்க கிடையாது. உங்க ப்ராஜெக்ட்ல சாஃப்ட்வேர் தான் சொல்யூஷன் அப்படின்னு ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு உங்களுக்கு சால்வ் December. By 24th December, the results will come around March, and the second exam will be in March. The dates for the DAT mains, which will happen in March, will be given later. But the last day for application is the 1st of December of this year for the next year's intake. Colleges in Tamil Nadu. என்ஜினியரிங் Let us just show you the page. Yes. If you are thinking about applying, this is the page. Website screen la theriyudhu. And the website is National Institute of Design, Ahmedabad oda website. Inga neenga ella naal NID Ahmedabad thavara NID Andhra Pradesh, NID Haryana, NID Madhya Pradesh, NID Assam. Neenga tab எக்ஸாம் கொடுக்குறீங்கன்னா இந்த நாலு சென்டர் என்ஐடியோட நாலு சென்டர்ல நீங்க உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நெஃப்ட்க்கு தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம், யூசிட் வந்து அது தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அது ஐஐடிக்கானது. நெஃப்ட்டுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதுவும் அவங்களோட செப்பரேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவங்களோட வெப்சைட்ல இருக்கு. நாங்க என்ஐடிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட டீட்டெயில் பத்தின விஷயம் மட்டும்தான் இங்க டிஸ்பிளே. அது சார்ந்த ஏதாவது க்வெஸ்சன்ஸ் இருந்ததுன்னா automobile course is a postgraduate course at NIT. So for undergraduate, there is only one exam. All students in a single exam. If you're looking for masters, then you will answer a different exam specific to automobiles. But for undergraduate, it is the same exam for all NITs and for all disciplines. Internships are available. இங்க படிக்கிற பசங்க அவங்களோட எந்த சிட்டில போய் இன்டர்ன்ஷிப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இல்ல எந்த இன்டர்ன்ஷிப் விரும்புறாங்களோ அந்த சென்டருக்கு இல்ல டிசைன் ஸ்டுடியோக்கு இமெயில் எழுதி இன்டர்ன்ஷிப் பண்ற இடத்துல இருந்து ஓகே அப்படின்னாக்கா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்டர்ன்ஷிப் அண்ட் இட்ஸ் நாட் கம்பல்சரி. பட் வெக்கேஷன்ஸ்ல பசங்க அவங்களோட ஓன் இனிஷியேட்டிவ்ல எங்க பெருமாங்களோ அந்த இடத்துல போய் இன்டர்ன்ஷிப் இப்போதைக்கு பண்ணிடுவோம்.
Yes, please. Solunga Shrikant. Shrikant. முடியும் When? And the college. In any exam, option. மத்திய பிரதேஷ் உங்களுக்கு சென்னையில இல்லாட்டி உங்களுக்கு க்ளோசஸ்ட் என்ஐடி வந்து என்ஐடி ஆந்திர பிரதேஷ். சோ ஆந்திர பிரதேஷ்ல நீங்க போய் படிக்கலாம். இன்னொன்னு மத்திய பிரதேஷ், நார்த்ல இருக்கா ஹரியானா, அண்ட் நார்த் ஈஸ்ட்ல வந்து ஜோர்ஹாட் அசாம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. சோ போ மத்திய பிரதேஷ். சோ நீங்க இந்த நாலு அஞ்சு இடத்துல நீங்க அதுக்கான ஆப்ஷன்ஸ்க்கான டேட்டு தான் இப்போ வேணும். 1st December அதோட வெப்சைட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்கு nid.edu. நீங்க அங்க போய் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி நாங்க சொல்றது என்ஐடிக்காக மட்டும்தான். நாங்க கனெக்ட் பண்றது என்ஐடில நெஃப்ட்ல இருந்து கனெக்ட். பட் நீங்க அதுக்கும் எலிஜிபிள், அதுவும் நீங்க அப்ளை பண்ணலாம். Being a national institute and a government institute, we have reservations for various categories. So if you do have a certificate, yes, you should mention it. Ask your question papers. ஸோ 2016-17 வருஷம் வரைக்கும் எல்லா கொஸ்டின் பேப்பருமே வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்ல
நீங்க அந்த க்வெஸ்சன் பேப்பர் பார்த்தாலே ஒரு ப்ராப்ளம் வரலாம். சோ கொஞ்சம் ஆப்டிடியூட் க்வெஸ்சன்ஸ், ஜெனரல் நாலேஜ் க்வெஸ்சன்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டோரி போர்டிங் க்வெஸ்சன்ஸ் இருக்கும், டிராயிங் சம்பந்தப்பட்ட. சோ அந்த பாஸ்ட் இயர் பேப்பர்ஸ் நீங்க கொஞ்சம் படிச்சாலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த வருஷம் என்ன மாதிரி கேட்கும். ஜென்ரலா நான் ப்ரிப்பேர் பண்ண வேறு பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்கெட்சிங் நிறைய புரிஞ்சுக்கணும், நிறைய முடிச்சு சீன்ஸ் எடுத்து வந்து நிறைய உங்களை புரிஞ்சுவாங்க. ஜென்ரலா என்ன ரெடூல்ஸா இருக்கும், அப்புறம் நிறைய நியூஸ் பேப்பர் ஜாஸ்தி நான் நிறைய இன்க்ரீஸ் பண்றாங்க. அதே மாதிரி அகாடமிக்கா இருக்குன்னு வச்சு உங்களோட 10th ஸ்டாண்டர்ட் மேத்தும் சரி சயின்ஸ் அதே எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கேன். சில டைம்ஸ் வந்து எவ்ரிடே வந்து நியூஸ் பேப்பர் ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க படிக்கிறீங்க, ஹாஃப் அன் அவர் நீங்க ஏதோ ஸ்கெட்ச் பண்றீங்க அப்படின்னா அந்த ப்ரிப்பரேஷனே வந்து அதான் இல்லாம இன்ஜினியரிங் எக்ஸாம் இப்படி மாங்க மாங்க குடிச்சா டெய்லியோட கொஞ்சம் லைட்டா ப்ராக்டிஸ் மாதிரி நீங்க அத இப்பத்துல இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறமா இங்க செட்டில் வந்து கொஞ்சம் தேவையில்லை ரொம்ப நீங்க நீங்க வந்து you don't have to be afraid for it. Always be open to learning. எப்பவுமே வந்து மத்தவங்க என்ன சொல்றாங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியணும். அப்புறம் அவங்க ஊர்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் எப்படி சால்வ் பண்ணணும்னு பாருங்க. நீங்க ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்க இன்னைக்கு உங்களுக்கு தோணுது நான் எங்க ஃபிட் பண்றேன் அப்படின்றது தெரியலையே, நான் இதுல இருந்தா கொஞ்சம் அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னாக்க நீங்க தான் பெஸ்ட் கேண்டிடேட். எங்க நீங்க ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இல்லாம எல்லாம் எனக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து எங்க
very broadly, design was basically, it's a way of life. It's not just something that you have to study. So think about it. And if you're good at it, then it's recognized and everything else will come. Salary, good job, and all, it all just comes. It depends if you like it and you enjoy it. Shall we continue? Thank you. Now, finally, you wait. I will put up district school. So any of these scores that we move ரொம்ப நன்றி எல்லாரும் வெரி ஹாப்பி. விழுப்புரம் பெஸ்ட் ஸ்கூல். வீட்டுக்கு போக வேண்டாமா? It's awesome.